ஹலோ, வெல்கம் டு தமிழ் கியூட் சீன்ஸ். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆண்ட்ராய்ட் மொபைலில் எப்படி ரிங்டோன் செட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் ஒன்று க்ரியேட் ஆகும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ரெண்டு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு மெயின் ஸ்க்ரீன் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு அதில் அந்த காண்டாக்ட் எடுங்க. ஃபோன் புக்குன்னு இருக்கும், காண்டாக்ட்னு இருக்குங்களா, அந்த காண்டாக்ட் எடுத்துங்க. இந்த காண்டாக்டை செலக்ட் பண்ணிட்டு இப்போ இது ஒவ்வொரு நம்பருக்கு ஒவ்வொரு ரிங்டோன் வைக்கிறது எப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நார்மலாக எல்லாத்துக்கும் ஒரே ரிங்டோன் வைக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒவ்வொரு நம்பருக்கு ஒவ்வொரு ரிங்டோன் வைக்கிறது. இப்போ நான் ஒரு நேம் செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கு செலக்ட் பண்ணிட்டு இது இப்படி இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். மேலே 3 டாட் இருக்குது, அதை டச் பண்ணோன்னா மேலே ரிங்டோன் செலக்ட் பண்ணுறது லைனாக இருக்கும். இது ஷேர் காண்டாக்ட் அனுப்புறது வாட்ஸ்அப்பில் எப்படின்றத பார்க்கலாம். காண்டாக்டுக்கு செலக்ட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் டச் பண்ணால் காண்டாக்ட் சென்ட் ஆயிரும். மேலே 3 டாட் சிம் ஸ்லாட்டு, டெலிட்டு, ஷேர், ஆட் ஹோம் ஸ்க்ரீனு, செட்டஸ் ரிங்டோன் இருக்குது பாருங்கள், டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோல்டர் வரும். நம்ம மியூசிக்கில் வச்சுருக்கோன்னா மியூசிக்கை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணோடனே இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் எந்த பாட்டு வேணுமோ அந்த பாட்டை செலக்ட் பண்ணி ஓகே பண்ணோன்னா அங்கே செட் ஆயிடும். இதில் எது வேணுமோ அதை டச் பண்ணணும். டச் பண்ணோடனே இங்கே டிக் மாதிரி விழும். மேலே ஓகே இருந்தது, அதை ஓகே கொடுத்திங்கன்னா ஓகேவாயிரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.